Hi, good morning, everyone. Welcome back to the series of all about English. Stellar courage, அபார துணிச்சல் என்ற பொருள். ஸ்டெல்லர் கரேஜ் அதுதான் இங்கே நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ளணும். அதை இந்த வாக்கியத்திலே பயன்படுத்தி காண்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியன் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் பர்ஃபார்ம்டு வித் ஸ்டெல்லர் கரேஜ் அண்ட் ப்ரொஃபஷனலிசம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்திய ஆயுதப்படைகள் அபார துணிச்சலுடனும் தொழில்முறையுடனும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தொழில்முறைங்கிறத விட அதிக நேர்த்தியுடனும் செயல்பட்டனர் அல்லது செயல்பட்டது இப்படிலாம் சொல்லலாம். ஸோ ஸ்டெல்லர் கரேஜ் என்றால் அபார துணிச்சல். அதுதான் இன்றைய வார்த்தையாக நாம் இங்கே பதிவு செய்திருக்கிறது.